இப்போ எங்கே போனாலும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அத்தை பசங்க பார்த்தீங்கன்னா 4 கோடி பரவாயில்ல கேஷ், நல்லா எல்லாமே ஆக்டிவாக இருப்பாங்க. எப்படி கையில் வந்து உட்காந்து இருப்பாங்க, எல்லாம் ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் இப்போ வாங்கி 8 நாள் தான் வந்து பாருங்கள். 8 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது எதுவுமே போடுறது இல்லையா, வெறும் சோறு மட்டும் போட்டு வளர்த்துறாங்க. இங்கே பாருங்கள், சோறு மட்டுமே போட்டு நல்லா பெருசாக்கிறாங்க. அவங்க பாருங்கள், ரெட் கலர் கொஞ்சம் இது டல்லாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒயிட் கலர் பாருங்கள் எல்லாம் பறகுது. எல்லாமே வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாங்க. இது வெளியூரில் தான். இங்கே பாருங்கள் எல்லாமே செம்ம ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். எல்லாம் புதுசுன்னு இருக்குது. எனக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு வீட்டுக்கு எடுத்துக்கலான்னு பார்த்தேன். சரி வானா நம்ம டேரி சொல்லி வேணான்னு விட்டு வந்தீங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே செம்ம பார்த்து செம்ம க்யூட்டாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.